சரவணா எங்க போயிருப்பான்? இன்னும் வரல. இங்கதான் இருக்கானா? ஏ சரவணா, ஏம்ல எங்களை கூட வந்தியா? என்னல புது பழக்கமா இருக்கு? சில பொம்பளைங்க தான் அவளுக்கு பிடிக்கலாம் காரி துப்புவாளுங்க. இல்ல நான் பொம்பளை ஆம்பளையானே போ தெரியும்ல. போ தெரியல இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்டுங்கிற மறந்துடாத. ஏய் எவன் ஃப்ரெண்டு? எவன்டா ஃப்ரெண்டு? நன்றி கெட்ட துரோகிங்க. ஏய் உனக்கு துரோகம் பண்ண நினைச்சுதான் நீ என்னைக்கு தூக்குல தொங்கிருப்ப. நல்லவனுக்கு காலம் இல்லைங்கிறது உண்மைதான். ஏய் சி, பெரிய நல்லவனுக்கு ஃப்ரெண்டு தங்கச்சி லவ் பண்ற நாய்ங்க. சரவணா, என் மேல இருக்கிற கோவத்துல அவனையும் சேர்த்து பேசாத. ஏய் பேசுவேன், பேசுனா என்னடா பிச்சைக்கார பயல கொன்னுடுவோம் உன்னை. சரவணா, அடில உன் கோபம் தீர அடில அடில. அடினா அடிக்காம வருது அந்த காலம்ல, அந்த காலம்ல. இல்ல இனிமே அவன் மேல ஒரு கை பட்டது நடக்கிறதே வேற. ஆமா, இது எனக்கு அவனுக்குள்ள பிரச்சனை, நீ தலையிடாத. சரவணா, தெரிஞ்சோ தெரியாமல ஈஸ்வரியை லவ் பண்ணிட்டேன். எப்படியாவது அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடல. ஏய் கையே இல்ல, கையே இல்ல. சரவணா தைரியம் தான் என் தங்கச்சி என்கிட்ட கட்டிக்க. உன்னை கொல்லாம விட மாட்டேன். என் நல்ல புள்ள சரவணா, போல சொன்ன கேள. சொல்றல வாடா. இந்த மாதிரி நம்பிக்கை துறையில சும்மா விடக்கூடாதுல. நீ என் ஃப்ரெண்டு தான் இல்ல, ஒரு நாளும் என் தங்கச்சி தப்பா நினைச்சு ஒரு பார்வை பார்த்துட்டால. நீ ஆமல அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க. ஈஸ்வரி வாடனா வர போறா, நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். வேண்டாம் வேண்டாம்ல. பெத்தவங்க சாபத்துக்கு கூட பிறந்தவங்க கோபத்துக்கு ஆளாகி ஓடி போனவங்க யாருமே நிம்மதியா வாழல. நானும் ஈஸ்வரியா நிம்மதியா வாழணும்ல. நீ என்ன அவளுக்கு எடுத்து ஏமாத்தி விட்டு போன மாதிரி உன்னை அடிச்சுட்டு போற. நம்ம சரவணன் தான் அடிச்சா பரவாயில்ல, போவோம். இனி அவன் நம்ம சரவணன் இல்லல, எதிரி சரவணன்.